என் ஃப்ரெண்ட் டெரிக் கூப்பிட்டு இந்த கீபோர்ட் லெஃப்ட் சைடு ஃபுல்லா ஒர்க் ஆகல, டேப் கேப்ஸ் லாக் எல்லாமே ஒர்க் ஆகல. சரி கூட நான் பார்த்தேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரே அழுக்கு. சரி டஸ்ட் தான் ப்ராப்ளமா இருக்கும்னு சொல்லி க்ளீன் பண்ணி போட்டா அப்பயும் ஒர்க் ஆகல. சரி அதுக்கப்புறம் இந்த கெபாசிட்டர் கொஞ்சம் நோட் பண்ணேன். ரீடிங் செக் பண்ணா ரீடிங்கே வரல. கெபாசிட்டர் டீசால்டர் பண்ணி வெளியே எடுத்துட்டு என்கிட்ட அதே கெபாசிட்டர் இருக்கான்னு பார்த்தா டப்பாவை திறந்து பார்த்தா கெபாசிட்டர் ஸ்டாக்கே ரொம்ப கம்மியா இருக்கு. சரி அதுக்கப்புறம் கொஞ்சம் அதோட ஹை கெபாசிட்டன்ஸ் இருக்கிற கெபாசிட்டர் போட்டு பார்க்கலாம். இதை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அதிகமான கெபாசிட்டன்ஸ் அப்புறம் கொஞ்சம் அதிகமான வோல்டேஜ் நீங்க கெபாசிட்டர் யூஸ் பண்ணும்போது பிரச்சனை கிடையாது. ரொம்ப அதிகமானதான் உங்களுக்கு பிரச்சனை. இதை நான் உள்ள வச்சு சால்டர் பண்ணிட்டு பாக்குறேன். ஐயோ இந்த கெபாசிட்டர் பெருசா இருக்கு. வச்சு அமுக்கி அமுக்கி பார்த்தேன், செட் ஆகலைங்க. சரி அவனுக்கு அப்புறம் கால் பண்ணி கேட்டேன். சரி குட்டி கெபாசிட்டர் வாங்கி போடுறான்னு சொல்லுவான்னு பார்த்தா பின்னாடி ஓட்டையை போடுன்ட்டான். போர்டே அசிங்கமாயிருட்டா அப்படின்னு சொன்னா கேட்கலங்க. நீ போடு நான் பாத்துக்கிறேன், நான் தான் யூஸ் பண்ண போறேன், அடியில் இருக்க போடுன்னு சொல்லிட்டான். சரி ஓகே விடுவானா, ஓட்டை போடுறதாச்சேன்னு சொல்லி எடுத்து போட்டேன். சரி ஓட்டையோட கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமா எம்சியில் அப்ளை பண்ணி அப்புறம் ஒரு பர்ஃபெக்ட் ஃபினிஷ்ட் ப்ராடக்டா இதை நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணி பாக்குறேன். செம்மையா ஒர்க் ஆச்சுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.